Hi friends, வணக்கம். வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Greenchef பிராண்டை 2 லிட்டர் குக்கர். இது வந்து அலுமினியம் குக்கர், நாமோன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து ஹை கிரேட் வெர்ஜின் அலுமினியம் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஹேண்டில் கூட ரொம்ப நல்லா யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. எர்கனாமிக் ஹேண்டில், ப்ரெசிஷன் வெயிட் வேல்வும் கொடுத்துருக்காங்க. இது மெட்டல் சேஃப்டி வேல்வும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. ஸோ இந்த குக்கரே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ ஈஸியாக நம்ம கிச்சனில் இதை ஹேண்டில் பண்ணலாம். ஸோ உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தனா நான் லிங்க்கை வந்து பயோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த லிங்க் யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஹாப்பி ஷாப்பிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.